அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நைட்டு 8 to 9 சுக்கிரவர பூஜை இப்போ தான் பண்ணி முடித்தேன். நான் பண்ணி முடிக்கிறதுக்கும் அவர் கடை புட்டிட்டு வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். அவர் வந்த உடனே நான் அவர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு அவர் எனக்கு வாழ்த்துவார். குங்குமம் மாங்கல்யத்தில் குங்குமம் வச்சு விட்டு உங்கள் தலையில் பூவெல்லாம் போட்டு ஆசீர்வாதம் பண்ணுவார். இது தொடர்ந்து வாரம் ரொம்ப வாரமாக வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒரு மனசு நிறைவாக இருக்குது எனக்கு. நீங்கள் யாரும் இதே மாதிரி கடைப்பிடிக்கிறீங்களான்னு சொல்லிட்டு கமெண்டில் பண்ணுங்கள்.